ஈழம் என்றொரு பெயர் கொண்டாய். செல்ல முகமே, செவ்வரத்தைக்குள் சிரிப்படுத்து சொல்லித் தந்தாய் பள்ளியிலே நட்பை. நாலெழுத்து நானறிய முன்பு கடித்து கொடுத்தாயே உன் அன்பை மாங்காய் பிஞ்சினிலே. கனவுகளில் உன்முகம் சூரியோதயம் அவை. காலைகளை எந்நேரமும் காவி வரும் நண்பா. நீ முதல் எழுதிய அகரம் நான் அறிந்த அன்புக்கு முதல் எழுத்தல்லவா. நிலவுக்குள் நீ வருவாய், சிகரமாய் சிரிப்பாய், நட்பின் இலக்கணமாய் இனிக்குது அது இன்று வரை. யாழ் மண்ணில் நாம் வாசித்தது ஆத்ம நரம்பில் அன்பெனும் சுரத்தை அல்லவா. இன்று வரை அந்த அகரம் தானே எம் கவிக்கு காலாய் நடக்கின்றது. நண்பனே நண்பனே, வெள்ளை மணல் மணிகள் எல்லாம் கோடை வெயிலுக்குள் எங்கள் பகை கேட்டு சிரித்தனவே, குளிர்ந்தனவே. தொந்தி வந்து நான் தொய்ந்து போனேனாம். வாலிபத்தை கொண்டு வந்து பள்ளி பிராயத்தை ஆத்மாவில் ஊசி போடும் நண்பனே நண்பனே. சுடப்பட்டோம், சுற்றமிழந்தோம், சுற்றின்ற நம் கோட்டைகள் எல்லாம் எங்கே? நாம் ஆள நம்மை சுவந்த வீதிகளுக்கு ஊரடங்கு சட்டம் போட்டது யார்? செல்ல முகமே, செவ்வரத்தைக்குள் சிரிப்படுத்து சொல்லித் தந்தாய் பள்ளியிலே நட்பை. உன்னையும் என்னையும் தீ மதிலாய் கூறு போடும் அந்த அழுக்கான அரசியல் அழிந்தே போகட்டும். இன்று துருவங்கள் கூட இணையும், விண்ணிலே கோலங்கள் கூட உறவு கொண்டாடும். மண்ணே, வரலாற்றை வரைந்து எங்கள் இதய நாரை இணைத்து ஈழம் என்றொரு பெயர் கொண்டாய். வேறு வேறாய் இன்று ஏன் எம்மை வேறறுத்தாய்? வரும் ஒரு நாள் வடக்கிலே வீசும் யாழ் மண்ணின் பனம்பாசம் ஊட்டமளித்து உரம் கொடுத்து வீசும் அந்த ஜீவ காற்றை நண்பனே, நீயும் நானும் சொந்த முகத்தோடு சேர்ந்தே சுவாசிப்போம். அகரத்தை அன்று அழித்து அழித்து எழுதி அன்பை நாள்வர கூட்டி கூட்டி பள்ளி விட்டதும் வரும் கனவில் உறவை பெருக்கி பெருக்கி வளர்ந்தோமே. நானும் நீயும் எழுதியது தொலையாத முகங்களின் தொடர் நவீனம் அல்லவா. ஏனென்று தொடர்பின்றி போனோம். நல்ல நாடே, நம் நாடே, நல்ல நம் நாடே. எம் தேகத்தின் நிறத்தை தேர்ந்தெடுத்து அதையே தேசியத்தின் சொத்தாய் அங்கீகரித்து எம் உறவை தன் ஆத்மாவாய் காலம் காலமாய் கடந்து வரும் கன்னி தமிழின் கருவறையே, ஏன் எம்மை கருக்கொலை செய்தாய்? உன் சொந்த பிள்ளைகளின் தொலைந்த முகங்களை தொலைவில் இருந்து கூட்டிச் சேர்ப்பாயா? கூடிச் சேரும் அந்த தேசிய விழாவிலே நாம் ஒரு இனமாய் வள்ளுவ நெறியின் வரவிலக்கணமாய் சுடுகின்ற வழி எங்கும் அன்பால் சுத்தம் செய்யும் புதிய இனமாய் புரட்சி செய்வாயா? நண்பனே நண்பனே, நாளை நாம் கண்டெடுத்த நம் முகங்களோடு வென்றெடுத்த நம் கருவறையிலே ஜெயம் ஜெயம் என்று குரல் எடுப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் ஒற்றுமை, ஓங்குக மானிடம். இந்த கவிதை 2001 அக்கால சூழலுக்கேற்ப புலம்பெயர்ந்த மண்ணிலே எழுதப்பட்டது. கால மாற்றங்கள், இப்பொழுது சூழல் வேறாகிவிட்டது. ஆயினும் அந்த கால உணர்வை உங்களுக்கு பணிவன்புடன் சமர்ப்பிக்கின்றேன். வாழ்க தமிழ்.